ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காலிஃப்ளவர் கிரேவி. இதுக்கு நான் காலிஃப்ளவரை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டு மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து இதை நல்லா சூடு வந்தவுடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை இதை சேர்த்து 2 நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டு காலிஃப்ளவரை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ என்னெல்லாம் அரைக்கிறதுக்குங்கிறத பார்த்துடலாம். 4 பல்லு பூண்டு, சின்ன ஒரு இன்ச்சு சைஸ் இஞ்சி, 3 தக்காளி, பச்சை மிளகா. உங்களுக்கு கிரேவி அதிகம் வேணும்னா நீங்கள் தக்காளி அதிகமாக சேர்த்துக்கலாம். இதை நல்லா நம்ம அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பட்டை, ஏலக்காய், கிராம்பு சேர்த்து 2 வெங்காயத்தை நான் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கண்ணாடி பதத்தில் வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கிரேவியை இதில் நம்ம சேர்த்துடலாங்க. இதை சேர்த்து பச்சை வாசனை போன உடனே நம்ம இதில் சிக்கன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கலருக்காக 1 ஸ்பூன் அளவு நான் காஷ்மீரி தனி மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். அதையும் இதில் நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற காலிஃப்ளவரில் இதை சேர்த்துடலாம். சிலவங்களுக்கு ட்ரையாக வேணும்னா நீங்கள் இந்த பதத்தில் நீங்கள் மூடி போட்டு 2 நிமிஷம் நீங்கள் மூடி வச்சுட்டு நீங்கள் எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். எனக்கு கொஞ்சம் கிரேவியாக வேணுங்கிறனால நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கல்லுப்பு சேர்த்துருக்கேன். நம்ம ஆல்ரெடி கொதிக்க வைக்கும் போதே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் பார்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி எடுத்து வச்சோன்னா நம்மளோட கிரேவி ரெடி. இது நான் இன்றைக்கி நெய்ச்சோறுக்கு தான் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்பவே டேஸ்டியாக இருக்குது. நார்மலாக நம்ம சிக்கன் வச்சு நெய்ச்சோறு சாப்பிடுவோம். இந்த மாதிரி வெஜிடேரியனாக இருக்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டிஷ் எப்படி வந்ததுங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.